Hi friends, welcome back to our family. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக வந்து கார கொழுக்கட்டை எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கார கொழுக்கட்டை செய்ய தேவையான பொருட்கள் பார்த்துடலாம் வாங்க. நான் 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கடுகு உளுந்து பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு துண்டு இஞ்சியை பொடி பொடியாக ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பச்சை மிளகாய் 5 எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி தழை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மாவு, இந்த பவுலில் வந்து நான் 2.5 கப்பு மாவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உப்பு வந்து தேவையான அளவு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து ரொம்ப சூடு பண்ணிடாதீங்க. வெதுவெதுப்பான சூடில் வந்து தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் அந்த 2.5 கப்பு மாவை வந்து அதில் போட்டுட்டு அந்த மாவுக்கு தேவையான அளவு வந்து நம்ம இதில் உப்பு சேர்த்துட்டு அந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த சூடு பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த வெதுவெதுப்பான சூடு தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து பிணைஞ்சிக்க போகிறோம். ரொம்ப தண்ணி ஊற்றி கொலன்னு பிணையக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப ஹார்டாகவும் பிணையக்கூடாது. நல்லா கொலக்கட்டை பதத்துக்கு வந்து நல்லா பிணைஞ்சிக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா கையில் ஒட்டாமல் நல்லா வந்து பிடிக்கிற அளவுக்கு, நம்ம அந்த கொலக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு வந்து மாவு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த தேவையான பொருள் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையெல்லாம் வந்து ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா பேன் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்து இருந்தால் உளுந்து பருப்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா வந்து செவந்து வர அளவுக்கு வணக்கினதுக்கப்புறமா நம்ம இஞ்சி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அந்த எண்ணெயில் வந்து நல்லா வணக்கணும். அந்த நல்லா வணக்கி வரும்போது தான் வந்து நம்மளுக்கு அந்த கொழுக்கட்டை சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து வணக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த அளவுக்கு வணங்கட்டும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து உப்பும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து உப்பு ஆட் பண்ணுறது வந்து உங்களுக்கு காமிக்கல. இது இந்த வெங்காயத்துக்கு ஆல்ரெடி வந்து மாவில் வந்து உப்பு போட்டிருக்கோம், அதனால் இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு அந்த மாவு பிணைஞ்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுக்கு மேலேயே வந்து இந்த தாளித்தது வந்து கொட்டி அது வந்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். அது வந்து ஆறுறதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை வந்து சூடாகட்டும். அது சூடாகிறக்குள்ளே அது வந்து ஆறிடும். இதை தண்ணி வந்து எடுத்து வச்சுட்டு அப்புறம் இட்லி தட்டு எடுத்து வச்சுட்டு அதில் வந்து துணியும் போட்டு ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாவு ஆறிடுச்சு. மாவு ஆறினதுக்கப்புறமா இது வந்து நல்லா அந்த வணக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவு வந்து கையில் வந்து ஒட்டாமல் வரக்கு வந்து கையில் வந்து ஆயில் வந்து தடவிக்கோங்க. எண்ணெய் வந்து தடவிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்படியே வந்து ஒவ்வொரு இதாக வந்து நம்ம அந்த கையில் வந்து கொழுக்கட்டையை வந்து நல்லா பிடிச்சி இட்லி பானையில் வச்சிடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் பார்த்திங்க அப்படின்னா எல்லா கொழுக்கட்டையும் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து நல்லா வேக விட்டுறலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா வந்து சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான கார கொழுக்கட்டை ரெடி. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வந்து இந்த மாதிரி கார கொழுக்கட்டை ஸ்பெஷலாக செஞ்சு உங்கள் வீட்லேயும் வந்து விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.